வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது Redmi 9A உடைய சார்ஜிங் செக்ஷன் பார்க்க போகிறோம். பிஃபோர் தட் வந்து என்னென்னா இதோடைய என்ன பின் டயக்ராம் இருக்குது, நம்ம என்ன பார்க்கணுன்றதை தெரிஞ்சுப்போம். இது வந்து நம்ம ஸ்கீமேட்டிக் ஹார்ட்வேர் சொல்யூஷன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வி பஸ் இன்னு 5 வோல்ட் வந்து இதுலேருந்து வரும், சார்ஜிங் செக்ஷன்லேருந்து வரும். டேட்டா USB டேட்டா மைனஸ் டேட்டா ப்ளஸ். பேட்டரியோட ஐடி வந்து 3.7 பேட்டரியோட வோல்டேஜ் வந்து எவ்வளோ 3.7 வோல்ட்டு. பேட் ஆனுன்னு ஒரு சிக்னல் இருக்குது. அண்ட் வந்து இதில் வந்து பேட்டரி ஐடின்னு இருக்குது. ஸோ இதை வந்து முன்னாடி தெர்மல்னு சொல்லுவாங்க. சம் வேர்டு மாறும். வேர்டு மாறினாலும் தெர்மல்ன்றது பேட்டரியை பற்றி சென்ஸ் பண்ணுறது, ஹீட் மெஷர் பண்ணுறது. பேட்டரி ஐடின்றது பேட்டரியை பற்றின இன்ஃபர்மேஷன். 10% சார்ஜிங், 20% சார்ஜிங், இதுவெல்லாம் வந்து ப்ராசஸருக்கு இது ஒரு இன்ஃபர்மேஷனாக போகும். சரிங்களா? இதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இது உள்ள முதல்ல வந்து இந்த கனெக்டரில் என்னென்ன கனெக்ஷன் இருக்குன்னு பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் இது விபேட் பாசிட்டிவ் வோல்டேஜ் தெர்மல். அண்ட் வந்து இது என்ன சொல்கிறது, கனெக்ஷன் ஐடி. ஸோ இது வந்து கிரவுண்டு. இந்த 4 பின் வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து விபேட் வந்து எங்கே கனெக்ட் ஆகும், விபேட்டு அண்ட் வந்து இந்த கனெக்டரில், அதாவது இது என்ன சொல்லுவாங்க, சப்போர்ட்லேருந்து B2B கனெக்டர்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டால் இது வந்து உங்களுக்கு 5 வோல்ட் சார்ஜிங்கோடைய வோல்டேஜ், சார்ஜர்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜ். இது வந்து ஒரு ஓவிபிக்கு போய் கிராஸ் ஆக போகுது. அண்டது வந்து இது வந்து என்னென்னா ஹை ஸ்பீட் டேட்டா மைனஸ் டேட்டா ப்ளஸ், இந்த 2 லைனும். சரிங்களா? இது ப்ராசஸருக்கு போக வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பாருங்க, இந்த ஹை ஸ்பீட் டேட்டா ப்ளஸ் டேட்டா மைனஸ் வந்து சிபியூக்கு போகுது. ஏன்னா சிபியூ தான் டேட்டாவை ஹேண்டில் பண்ணும். இந்த போர்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் வந்து பேட்டரியோட இன்ஃபர்மேஷனை சிபியூக்கே டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. இல்லைனா சார்ஜிங் ஐசி வழியாக போயிட்டு சார்ஜிங் ஐசிலேருந்து போகும், சார்ஜிங் ஐசிலேருந்து சிபியூக்கு போகும். அதுக்கு பதிலாக டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஏன்னா சிபியூ மட்டும்தான் வந்து அதால் ரெகனைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து சிபியூ கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படி போயிருக்கு. இப்போ நம்ம சார்ஜிங் ஐசி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். சார்ஜிங் ஐசிக்கு இன்புட் வந்து நமக்கு 5 வோல்ட்டு ஒரு ஓவிபி, இந்த ஐசி மூலிமா ஒரு இன்புட் வருது. இந்த ஸ்மால் கெப்பாசிட்டர் மூலிமா ஒரு இன்புட் வருது. இதுதான் ஓவிபிக்கு இன்புட் 5 வோல்ட் வரும். இது அவுட்புட் வந்து 5 வோல்ட் இங்கே வரும். 5 வோல்ட்டு அவுட்புட்டாக வரும். ஸோ இது என்னத்துக்கு அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ப்ரொடெக்ஷன் சர்க்கியூட்டு. அதுலேருந்து என்ன ஆகுதுன்னா, இந்த சார்ஜிங் ஐசி பெரிய கெப்பாசிட்டருக்கு போகுது. சார்ஜிங் ஐசியோட பெரிய கெப்பாசிட்டருக்கு போகுது. பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டருக்கு போகுது. இந்த கெப்பாசிட்டிக்கு போய் அதுக்கப்புறம் இந்த ஐசிக்கு 5 வோல்ட் வந்து கிடைக்குது. இந்த 5 வோல்ட் கிடைச்ச உடனே இது என்ன பண்ணும், இந்த காயில் மூலிமா இப்படி டிஸ்பர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த வோல்டேஜ் தான் போர்டில் நிறைய இடத்துக்கு போகும். அதுதான் இந்த பிளாக் டயக்ராம், மொபைல் ப்ராசஸிங், பூட் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் சொல்லியிருப்பேன். அதில் பாருங்கள் ரெஃபரன்ஸ்க்கு. ஸோ இந்த காயில் தான் வந்து நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து 3.7 வோல்ட் அவுட்புட் கொடுக்கும். பட் இதோடைய கரண்ட் ரேட்டிங் வந்து ஹையராக இருக்கும். ஏன்னா வந்து இது சுவிட்சிங் சர்க்கியூட்டு, அதனால பல்ஸ் வந்து அதிகமாக வரும். அதனால தான் இதில் வந்து காயில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு வி பேட்டுன்னு இது இருக்குது, ப்ரௌன் கலர் பின். ஸோ இது வந்து வி பேட்டு 3.7 வோல்ட்டு. ஸோ இந்த சார்ஜிங் ஏசி தான் பேட்டரி சார்ஜ் பண்ணுது. சரி, ரைட்டு. நம்ம ஃபால்ட் ஃபைண்டிங்னா எப்படி ஃபால்ட் ஃபைண்டிங் பண்ணலாம்? 5 வோல்ட்டு இந்த கனெக்டர்லேருந்து இந்த B2B கனெக்டருக்கு வருதா 5 வோல்ட்டு, அப்போ சப்போர்டு ஓகே, சப்போர்டு வந்து ஓகே. அதுக்கு அடுத்தது நம்ம எங்கே வரணும், இந்த இடத்துக்கு ஓவிபிக்கு வரணும். ஓவிபியில் 5 வோல்ட் இன்புட் வருதா, ரைட்டு வருது. அவுட்புட் வரலையா, ஓவிபி ப்ராப்ளம். ஸோ இதுக்கு ஓவிபி ஐசிலாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். மேபி அப்படி இருந்தால், இல்லைனா உடனே கிடைக்காது இருக்கலாம். அப்படிலாம் கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஜம்பர் வந்து இதை பண்ணிக்கலாம். இந்த இன்புட், இந்த கெப்பாசிட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம டைரெக்டாக இந்த கெப்பாசிட்டரோட இன்புட்டை அடிச்சு விடலாம். ஏன்னா அதே 5 வோல்ட் தானே இங்கே வருது. இந்த 5 வோல்ட்டை இது ரிமூவ் பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக அந்த ஐசியை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் ஜம்பர் அடிச்சோம்னா நமக்கு வந்து என்ன ஆகும், 5 வோல்ட் இன்புட்டாக இது வந்து வரும். 5 வோல்ட் வரும். அப்போ சார்ஜிங் ஐசிக்கு தேவை 5 வோல்ட் இன்புட் கிடைக்கும். கிடைச்ச உடனே என்ன ஆகும்னா, இந்த வோல்டேஜ் வந்து இதுக்கு ஃப்ளோ ஆகும். இது வந்து 3.7 வோல்ட்டு, போர்டு பொத்தி 3.7 கரண்ட்டுடைய ரேட்டிங் ஹையராக இருக்கும். சுவிட்சிங் சப்ளை இது. சரிங்களா? ரைட். அடுத்தது பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கான வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரௌன் கலர் இது வந்து 4.2 வோல்ட் அந்த ரேஞ்சில் வரும். ஏன்னா 3.7 பேட்டரியோட விட கூடுதலாக இருந்தால் தான் சார்ஜிங் வரும். ஸோ அதனால் சார்ஜிங் 3 வேலைகளை செய்யுது. ஃபஸ்ட்டு வந்து 3 இது ஆக்ஷன் நடக்குது. 1 இன்புட்டு,
ரெண்டாவது அவுட்புட்டு, மூணாவது சார்ஜிங். இதை தான் மொபைல் பூட் ப்ராசஸில் சார்ஜிங் செக்ஷனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.